வணக்கம், வெல்கம் டு Coolhome கிச்சன். மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சளி பிடிக்கும். ஸோ அதுக்காகவே இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு கசாய பொடி எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். இது கூடவே இந்த கசாயத்தை எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி யாரெல்லாம் பெஸ்ட் கமெண்டர்ஸ்னு பார்த்துடலாம். ஆதிலா அப்படிங்கிறவங்க பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது கூடவே பூவிஷா சந்திரசேகர் அப்படிங்கிறவங்க ஹோம்மேட் டெய்ரி மில்க் ரெசிபிக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சுதா மார்த்தா அப்படிங்கிறவங்க மில்க்ஷேக்குக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை ஹைலைட் பண்ணுறேன். இந்த 3 வீடியோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த கசாயப்பொடி அரைக்கிறதுக்கு சில இன்க்ரீடியன்ஸை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது தான். ஒரு பேனில் 50 கிராம் சுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து ட்ரை ஜிஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கடையிலையும் அவைலபிளாக இருக்கும். இதை ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு நியர்லி ஒரு 5 to 7 minutes நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நியர்லி 5 minutes நான் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டேங்க. இந்த சுக்கு நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுக்கை எடுத்து இப்படி உடைச்சிங்கன்னா ஈஸியாக உடைக்க வரும். இதே இது நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து உடைச்சி பாருங்கள், உங்களால் ஈஸியாக உடைக்க முடியாது. ஸோ இப்படி உடப்பட்டுருச்சுன்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். 50 கிராம் சுக்குக்கு 2 டேபிள் ஸ்பூன் மிளகு கரெக்டாக இருக்கும். இது கூடவே 6லேருந்து 7 ஏலக்காய் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 6 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். மறுபடியும் ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு ஒரு 2 minutes ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். ஏன்னா சுக்கு தான் உங்களுக்கு வறுபட டைம் எடுக்கும். மித்தது எல்லாமே சீக்கிரமாக வறுபட்டுரும். ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு நான் நல்லா வறுத்து விட்டுட்டேங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஆறட்டும். வறுத்து வச்சுருக்கக்கூடிய சுக்கை மட்டும் நான் தனியாக எடுத்துட்டேன். கொஞ்சம் சூடாக இருக்கிறப்ப இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா எப்படி மிக்சியில் போட்டோம்னா மிக்சியில் வந்து ஈஸியாக அரைப்படாது. ஒருவேளை உங்கள்கிட்ட ஆட்டுக்கல்லோ இல்லை அம்மிக்கல்லோ இருந்தால் அதில் கூட நீங்கள் தட்டிக்கலாம். நான் வந்து இடிவரல் வச்சு தட்டிக்கிட்டு இருக்கேன். சூடாக இருக்கிறப்ப தட்டினீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு பிரேக் ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக பிரேக் ஆயிடுச்சுன்னு. இது மாதிரி நம்ம பிரேக் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். நான் எல்லா சுக்குமே தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ட்ரையான க்ளீனான மிக்சர் ஜாரில் தட்டி வச்சுருக்க சுக்கை சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் வறுத்து வச்சுருக்கக்கூடிய மிளகையும் ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம சுக்கை அரைச்சிட்டதுனால இது 2 ஈஸியாக அரைப்பட்டுரும். பாருங்கள் நல்லா ஃபைன் பவுடராக அரைப்பட்டுருச்சு. கொஞ்சம் உங்களுக்கு திப்பியாக தான் இருக்கும். நீங்கள் வேணும்னா இதை சலிச்சிட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி இதை அப்படியே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அப்படியே தான் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா மேக்ஸிமம் நல்ல ஃபைன் பவுடராக தான் அரைப்பட்டுருச்சு. இப்படியே சேர்த்தா தான் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் இதை வந்து டெய்லியும் டீ கூட, அதுக்கப்புறம் பால் கொழுக்கட்டை செய்கிறப்ப, அப்பமெல்லாம் செய்கிறப்ப, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிரசம் இதெல்லாம் செய்கிறப்ப அது கூடவே கசாயத்துக்கும் பயன்படுத்துவேன். இந்த கசாயத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு சாஸ் பேனில் சரியாக 250 ml தண்ணீர் சேர்த்துருக்கேன். தண்ணீர் வந்து நல்லா கொதிச்சு வரணும். தண்ணீர் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இந்த கசாயத்தை 10 மாத குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். என் பையனுக்கு ரெகுலராக அதை கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கேன். இப்போது இதில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய கசாய பவுடர்லேருந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரொம்பலாம் இது காரமெல்லாம் இருக்காது. இது கூடவே கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். புதினா இலைகளுக்கு பதிலாக துளசி இலைகளும் பயன்படுத்திக்கலாம். 1/2 டீஸ்பூன் பனம் வெல்லம் சேர்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலான பனை வெல்லம் தான், ஆர்கானிக் ஸ்டோரில் வாங்கினது. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு இது நல்லா பாதியாக குறைஞ்சி வர வரைக்கும் கொதிக்க விடணும். பாருங்கள் கசாயம் நல்லா பாதியாக குறைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டிட்டு நம்ம வந்து உடனே குடிச்சிக்கலாம். சின்ன குழந்தைகளாக இருந்தாங்க, 10 மாத குழந்தைகள்னால் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பாலேடு கொடுங்க. கொஞ்சம் பெரிய குழந்தைகளாக இருந்தாங்கன்னா 2லேருந்து 3 பாலேடு கொடுத்துக்கலாம். நான் வந்து ரெகுலராக இந்த பவுடரை டெய்லியும் டீ 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்து குடிக்கிறப்ப நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இந்த கசாயப்பொடி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிக்சர்ஸும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் ஐடி, மெயில் ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடி 3மே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சதான் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.